ஹலோ கியூட்டீஸ், குட் மார்னிங். ரொம்ப நாளாக க்ரீன் கலர் புலாவ் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு கிரேவிங்ஸாக இருந்தது. மார்னிங்கே உப்மா பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு ஆஃப்டர்நூனுக்கு கர்நாடகா ஸ்டைல் மெந்தே பாத், அதாவது வெந்தயக்கீரையில் செஞ்ச புலாவ் செய்யலான்னு சொல்லிட்டு தம்பியை வெந்தயக்கீரை வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ஒரு ஜாரில் ஹேண்ட்ஃபுல் ஆஃப் கோகோனட் கிரைண்ட் பண்ணிவிட்டு ஜிஞ்சர், கார்லிக், க்ரீன் சில்லி, சின்ன வெங்காயம், அப்புறம் ஹேண்ட்ஃபுல் ஆஃப் புதினா அண்ட் ஹேண்ட்ஃபுல் ஆஃப் வெந்தயக்கீரை ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது வெசில் நல்லா ஹீட் ஆனதும் 1 ஸ்பூன் கீ அண்ட் 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஹோல் ஸ்பைசஸ், இதில் காமிச்சிருக்க ஸ்பைசஸ் எல்லாம் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 2 ஸ்ப்ளிட் பண்ண சில்லி, 2 சின்னதாக கட் பண்ண ஆனியன் சேர்த்து வதக்கிக்கோங்க. இதுக்கு எந்த வெஜிடபிள்ஸ் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் கேரட் அண்ட் பீன்ஸ் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது பஞ்ச் ஆஃப் வெந்தயக்கீரை ஆட் பண்ணிவிட்டு கிரைண்ட் பண்ண மசாலா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஒரே ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கினதும் 2 கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். அது நல்லா கொதி வந்ததும் அரிசி சேர்த்துக்கோங்க. ஒன்ஸ் ஓரளவுக்கு ரைஸ் வெந்ததும் ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கீ அண்ட் 1 ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கோங்க. லிட்டை க்ளோஸ் பண்ணி வெயிட் வச்சு தம் வச்சுடுங்க. தம் வச்சு முடித்து எடுத்தால் ஆஹாஹா, ஃப்ளேவர்ஃபுல்லான மெந்திய புலாவ் ரெடி.